வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே, இது உங்கள் ப்ரொஃபஸர் ஆர் சுரேந்திரன் ஃப்ரம் கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி. இன்றைக்கி அருளுடைமை என்ற ஒரு அதிகாரத்திலிருந்து ஒரு அற்புதமான குறள் பார்ப்போம். என்ன குறள்னா, பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பார், அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள் இல்லாதவங்க எப்பவுமே அவங்க துன்பத்தை தான் செய்வாங்க. ஸோ அருள் நீங்கி அல்லவை செய்வார். ஸோ அருள் இல்லைன்னா அவங்க துன்பம் செய்யறதுக்கு கரெக்டாக இருப்பாங்க. அவங்க யார் அப்படின்னா, பொருள் நீங்கி பொச்சாந்தார் ஆவார். ஸோ நமக்கு அந்த அருள் இல்லைன்னா துன்பம் செய்வோம். துன்பம் செய்யறதுனால நம்மக்கிட்ட இருக்க பொருள் நம்மளை விட்டு போயிடும். நம்மக்கிட்ட இருக்க பொருள் எப்படி போகும்னா, நம்ம நினச்ச குறிக்கோளை நோக்கி போகாமல் பொச்சாந்தார் ஆவார் அப்படின்றார் வள்ளுவர். ஸோ நம்ம குறிக்கோளை விட்டு விலகிறது தான் பொச்சாந்தார் ஆவார் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார். அதுதான் அன்புக்குரிய மாணவர்களே, நீங்கள் எப்போவுமே என்னென்னா அருளோடு இருந்தீங்கன்னா அல்லல் யாருக்கும் கெடுதி நினைக்க மாட்டீங்க. அருள் இல்லாமல் இருந்தீங்கன்னா கெடுதி நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. மற்றவங்களுக்கு கேடு செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அது நம்மளோட உள் பொருளை நம்மளோட கருப்பொருளை அது அழிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இதுவாச்சுன்னா அப்போ நம்ம குறிக்கோளில் நம்மளை கவனம் செலுத்த விடாமல் நம்ம பொருளை இழந்துருவோம். அதுதான் அன்புக்குரிய மாணவர்களே, எல்லாரும் அருளோடு இருங்க, ஆனந்தமாக வாழுங்க. வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.